சாமியாக இருக்காங்க. நாமெல்லாம் வீழ்ந்தாலையும் விண்ணை தொடுவோங்க. குட் மார்னிங் மக்களே. அஃபிஷியலாக நம்ம இப்போ ரைடு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் ஆகிடு. ஓகே, நம்ம வண்டியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வாங்க ஒரு சூப்பரான பைக் ட்ராவல் போவோம். இந்த ரயிலில் நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா 2 டெஸ்டினேஷன் வச்சுருக்குறோங்க. ஏலகிரி ஒன்று, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜலகாம்பாறை வாட்டர்ஃபால்ஸ் ஒன்று. நம்ம கிளம்பும்போது மணியை பார்த்தீங்கன்னா 5:47 தாங்க. அது இன்னும் விடியவே இல்லை. அதுக்குள்ளே நம்ம கிளம்பி போயிட்டுருக்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 13 பேர் கிளம்புறதா தான் பிளான் இருந்துச்சு. கேட்கும் போது நான் வரேன் நீ வரேன் அப்படின்னு எல்லோரும் சொன்னாங்க. கடைசியில் கிளம்பும் போது பார்த்திங்கன்னா 2 பேர் தான் கிளம்புறோம். இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா ஒசூர் மஞ்சுநாத் தேட்டர் பக்கத்தில் இருக்கிற பிரிட்ஜுக்கிட்ட வெயிட் பண்ணிட்டுருக்குறாங்களாம். இந்த ஒரு 4 டைம் ஃபோன் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்கள மீட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம vlog ஸ்டார்ட் பண்ணுவோம் கைஸ். நம்ம பையன் பாருங்க கைஸ், அசாடஸ் போட்டு மாதம் ஆர்டிஆரில் வெயிட் பண்ணிட்டுருக்குறாங்க. ஹலோ மிஸ்டர் பவன். ஓகே மக்களே, அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ டைம் ஒரு 6:30 கிட்ட ஆகிடுச்சு. இப்போ தான் என் வாய்ஸ்லாம் க்ளீனாக மாறிச்சு. அது வரையும் குறகுறம் தான் இருந்துச்சு. பவன் முன்னாடி போயிட்டுருக்குறான். கிருஷ்ணகிரியில் ஒரு டீ பிரேக் எடுக்கிறதா ஒரு பிளான் இருக்குது. நம்ம ஃப்ரெண்டு பவன் பார்த்திங்கன்னா ஆர்டிஆர் 160 வச்சுருக்கிறான். ஃபுல் மாடிஃபை பண்ணி வச்சுருக்கிறான். அதை ஃபுல் ஸ்போர்ட் மோடில் தான் ஓட்டுறாரு தலைவர். வாங்க நாமளும் நம்ம கிளாசிக் ஸ்போர்ட் மோடில் ஓட்டி பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 130 கிட்ட டச் ஆகிடுச்சு வண்டி. இது எப்பயும் ஆகாது, எப்பயாச்சும் தான் ஆகும். கான்ஸ்டண்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு 120 மேக்ஸிமம் ஓட்டலாம். 130 கிட்டலாம் வந்துச்சுன்னா ஃபுல் வைப்ரேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். வைப்ரேஷன் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் இந்த வாபிள் ஆகுமே, அப்போ தாங்க பயம் வந்துடும் நம்மளுக்கு. அந்த மாதிரி வாபிள் ஆக ஆரம்பிச்சிடும். கிளாசிக் 350 பொறுத்தவரையில் 100க்கு மேலே கிராஸ் பண்ணால் ஸ்பீடோட நம்மளுக்கு வைப்ரேஷன் தாங்க ரொம்ப ஜாஸ்தியாக தெரியுமே. அப்படியே வைப்ரேட்டருக்குள்ளே போட்ட மாதிரி இருக்கும். இந்த பவன் பைப்பில் பாருங்கள், சந்து பூந்தெல்லாம் பூந்து ஓட்டுறான். நம்ம கிட்டத்தட்ட இப்போ 120 தாங்க போயிட்டுருக்குறோம். அவன் எவ்வளோ ஸ்பீடில் போகிறானே தெரில. இத்தனைக்கும் அது 160 ஆர்டிஆர் தான். அது கண்ணுக்கே தெரில. அவன் அவ்வளோ தூரம் போயிட்டான். அவன் நம்ம வண்டி நினச்சா கூட போகாது அவ்வளோ ஸ்பீடாக. போய் மீட் பண்ணுவான் அவனை. இவனை தாண்டி ஒரு டியூக் 200 கிராஸ் பண்ணி போயிடுச்சுங்களாம் கைஸ். அதனால் இவன் அவங்கள பீட் பண்ணிட்டு வந்தானா, அதுக்கு தான் தலைவர் அவ்வளோ ஸ்பீடாக போயிருக்கிறாரு. இப்போ பாருங்கள் சைலண்ட்டாக போயிட்டுருக்கிறான். இவன் வர்றதுக்கு முன்னாடி இவனோட எக்ஸாஸ்ட் சவுண்டு தாங்க வருது. இப்போ பாருங்களேன், அவன் கேப்பையே விட மாட்டேங்கிறான். அவன் வண்டி இருக்கிற சைஸ்க்கு அவன் ஈஸியாக பூந்து போயிடுறாங்க. நம்ம வண்டி எருமமாடு மாதிரி இருக்கு. எங்கே போக முடியும் நம்மளால்? இப்போ மணி என்னன்னு பார்த்திங்கன்னா 6:45 கிட்ட ஆகிடுச்சு. நம்ம ஒரு இன்னொரு 1 hour 2 hours வர ஏலகிரி போயிடுவோம் கைஸ். நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 80லேயே மெயின்டைன் பண்ணி வந்துட்டுருக்குறோம் கைஸ். இவன் இருக்கிறானே பக்கத்தில் வேணுன்னே ஸ்லோ பண்ணிவிட்டு திருப்பியும் கொயான்னு போயிட்டுருக்கிறான் கைஸ். இவன் எனக்கு தெரிஞ்சு இவன் போகிறதுல ஒரு கண்டென்ட் கொடுப்பான்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம மெக்டியை தாண்டி போயிட்டுருக்குறோம் சூளகிரி கிட்ட. நான் பார்த்திங்கன்னா ஒரு 80-100 தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தேன் ஸ்பீடு. இவன் 120 தாண்டி கம்மியாக பண்ண மாட்டேங்கிறான். இவனால் நாமளும் அப்படி ஓட்டிகிட்ருக்குறோம். ஹேண்டில்லாம் அப்படியே அதிரி கையை பிடிக்கவே முடியலங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. இவன் சொன்னால் கேட்கவும் மாட்டேங்கிறான். சச்சோ, காலையிலே ஏதோ ஆக்சிடெண்ட் போலைங்க. ஏதோ கேன்டீன் வச்சுருக்கிறவன்னு நினைக்கிறேன். கீழெல்லாம் ஒரே சாப்பாடாக கிடக்குது. ஷோ, ரத்தம்லாம் இருக்குதுங்க கீழே. பா, நான் என்னன்னாச்சு நான் அவர் பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை போப்பான்னு அமுச்சு விட்டாங்க நம்மளை. சரி, ஏதோ ஆக்சிடெண்ட்டு அப்படின்னு தான் நிறுத்தணும். நம்ம அப்படியே ஆம்புலன்ஸில் வச்சு ஏற்றி விட்டுட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்பீடாக ஊருக்கு முன்னாடி வந்துட்டு இப்போ வந்து கேட்குறாங்க அங்கே என்ன ஆச்சுன்ட்டு. இல்லை இவனை பாருங்களேன், பேண்ட்டெல்லாம் தெரியுது. இப்பயும் ஓட்டிகிட்டு இருக்கிறான் பாருங்க எப்படி நாய். அவன் பார்த்தீங்கன்னா ஆர்டிஆர் 160 மறந்து போயிட்டாங்க. ஏதோ R1 வச்சுருக்கான்னு நினச்சிருக்கிறான்னு நினைக்கிறேன். அவன் வேணுன்னே பண்ணிட்டுக்கிறாங்க. அவன் இதெல்லாம் ஸ்லோவாக தான் போகலான்னு தான் கூட்டிகிட்டு வந்தான். ஆக்சுவலி இந்த ஃபாரஸ்ட் ஜோனுக்குள்ளே வந்தோடனே லைட்டாக குளிர ஆரம்பிச்சிச்சுங்க முன்னையோட. இன்னும் வெயிலும் வரல, பனி பெய்கிற மாதிரி இருக்குது.
இந்த என்ஹெச் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஸ்ட்ரெச்சுங்க. நல்ல ஒயிட் ஸ்ட்ரெச்சு, 3 லேனோட. பேச்சஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, மற்றபடி ரோடெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த முருகை இட்லி கடை தாண்டினோடனே டோல்கேட் வந்துங்க, கிருஷ்ணகிரி டோல்கேட், ஃபஸ்ட்டு டோல்கேட். நம்ம ஊரில் எல்லா டோல்கேட்டுமே நம்ம பைக்கர்ஸுக்கு மட்டும் தனியாக சின்ன சந்து மட்டும் கொடுத்துட்றாங்க. எல்லா இடத்துலையும் ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த டோல்கேட் கூட கொஞ்சம் நீட்டாக ஸ்மூத்தாக நல்லா இருக்குதுங்க. பெங்களூர் டோல்கேட் இருக்கே ரொம்ப மோசங்க, அந்த அத்திப்பள்ளி டோல்கேட்டு. ஆக்சுவலி இன்றைக்கி சண்டேன்றதுனால க்ரௌடு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குதுங்க டோல்கேட்லலாம். ஓகே கைஸ், இது இந்த டீ கடையில் தான் நம்ம டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டு இருக்கிறோம். டீ பிரேக் ஓவர். இப்போ டைரெக்டாக ஏலகிரி தான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போவோம் வாங்க. சவுண்டு பார்த்திங்கன்னா பவனோட எக்ஸாஸ்ட்லேருந்து தான் அங்கே வருது. ரைஸ் பண்ணி வர காமிக்கிறான். இங்கேருந்து ஃபஸ்ட்டு ரைட்டு ஃப்ளைஓவர் ஏறணுமாங்க. கூகுள் அம்மா சொல்லிட்டாங்க. இந்த ரோடு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே ஒரு முக்கியமான கட்டுங்க. ஆனால் நம்ம ஊரில் ரொம்ப மோசமாக வச்சுருக்குறாங்க இதை. ரோடு பார்த்திங்கன்னா வேலூர் வரையும் இப்படியே பளபளனே போங்க. ரோடு செம்மையாக இருக்கும். ஃபுல் சிங்கிள் ஸ்ட்ரெச்சு இந்த ரோடு. ஒசூர்லேருந்து ஏலகிரி பார்த்திங்கன்னா ஒரு 120 கிலோமீட்டர்ஸ் வருது. செம குளிர் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே பாருங்களேன், அந்த மலைக்கிட்ட பாருங்களேன், மலையே தெரியல, அவ்வளோ பனி பெய்யுது. கிளைமேட் ஆனால் வேறு லெவலுங்க, செம்மையாக இருக்குது. ரோடும் அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக இருக்குது. நம்ம இந்த ரோடுலேருந்து 100 km/h ஸ்பீடு ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிருக்கிறோம். ரோடு எவ்வளோ தெளிவாக இருக்கோ அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ராவலும் தெளிவாக இருக்குங்க. நல்லா இல்லாத ரோட்டில் தான் எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி கிடைக்கும். ஆனால் அது ஒரு விஷயம் ட்ராவல் பொறுத்த வரையில். இப்போ வந்து என்ஹெச்லேருந்து கட் பண்ண சொல்லிவிட்டு இப்போ இந்த பிரிட்ஜுக்குள்ளே போக சொல்லுதுங்க கூகுள் அம்மா. அப்படி அதில் இந்த வழியில் வர்றதுக்கு நம்ம இன்னும் மேலே வந்து அடுத்த லெஃப்ட் எடுத்துருக்கணுங்க. கீழே கூகுள் பேஜை நம்பவே கூடாது. ஆனால் ஒரு சில டைம்ஸில் இதெல்லாம் பக்காவாக காமிக்குது. இதுங்க இந்த பிரிட்ஜு கீழே வந்துருந்தோம்னா டைரெக்டாக நம்ம ஜோலார்பேட்டைக்குள்ளே போயிருப்போம், ஈஸியாக இருந்திருக்கும். இப்பயும் அதே வழி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்பா ஏலகிரி மால்ன்ட்டு போர்டு போட்டாங்க லெஃப்டில். இன்னும் கிட்ட போக ஆர்வம் அப்படியே ஜாஸ்தி ஆகிடுதுங்க. ஊரும் நல்ல பெரிய ஊராக தாங்க இருக்குது. ஃபுல் ரஷ்ஷாக வேறு இருக்குது சண்டேன்றனால. பைப்பில் இந்த ரோடுக்கே கார்னரிங் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் அங்கே எதுவும் குட்டியோடு நவருதுங்க. நாய் குட்டிங்க ஒன்று பாவம் நவர முடியல. பெருசாக வரி இங்கெல்லாம் வரக்கூடாது. பெருசானது மட்டும் வந்து எல்லாரையும் கடிங்கன்றாங்க. வரி எங்கேயும் போகும், பத்திரமா இங்கே இருக்கணும். சரியா? இங்கே சொல்லிட்டு பாருங்க, நம்மக்கிட்ட ஓடி வருது. ரிட்டன் ஓடுதுங்க. நீயும் வா, அங்கேயே போகலாம். தம்பி பாரு வெளியெல்லாம் வந்துட்டு இருக்கிறான்.
அப்பயே ஒன்று கூட இருந்து பத்திரமா பார்த்துக்கோ, அது இங்கே இரு. சைலன்சருக்குள்ளெல்லாம் தண்ணி போயிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் அவன் பாருங்கள், தலைவர் நின்றுக்கிட்டே வந்துட்டான். மாசா எப்படி நடுவில் ஒரு சுச்சு பிரேக் முடிச்சுங்க. தார் ரோட்டை விட்டுட்டு இந்த சிமெண்ட் ரோட்டில் கட் பண்ண சொல்லுது கூகுள் அம்மா. போய் பார்ப்போம். வழி இல்லையாண்ணா, நாம் வழி மாறி வந்துட்டோமுங்களாங்க. அந்த சைடை கட் பண்ணிட்டு போயிருக்கணுமா, திருப்பி வந்துட்டோம். திருப்பிட்டு போகலாம். ஓகே, தேங்க்ஸ் மந்த் தம்பி. இவன் பாருங்க நேராக வந்துட்டான். இவங்க டிச்சு ஓடுதியா? போகலாமா? சரி போகலாம். டிச்சுங்க ஒன்றும் இல்லை, சும்மா கூகுள் பாருங்கள் திருப்பியும் தப்பாக தான் காமிக்குதுன்னு நினைக்கிறேன். கோயிலெல்லாம் சுற்ற விடுதுங்க. ஐயோ ஒரு ரைட்டு. தேங்க்ஸ்ண்ணா. எப்பப்பப்பா சந்தெல்லாம் காமிக்குதுங்க. கேட்டு வந்தால் கூட நிம்மதியாக வந்துடலாம் மாட்டேங்குது. பாருங்க கல் பிறந்துடுச்சுன்னா ரைடு இப்போயே க்ளோஸ் பண்ண வேண்டியது தான். சரிங்க, ஒரு டீசெண்டான ரோடுக்கு வந்துட்டோம். ஏலகிரி மலைக்கு வந்துட்டோங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா சீ லெவலேருந்து 3438 அடி இருக்குதுங்க. 4 மலை சேர்ந்து நடுவில் தாங்க உள்ளர இந்த போட் ஹவுஸ் எல்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு கட்டுக்கே நம்மளை தாண்டி கார்னரிங் போட்டு போகிறாங்க பைபிள். மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 30 சதுர கிலோமீட்டர் ஆகுங்க. இதுவரையும் இந்த மலையோட அதிக வெப்பநிலையே பார்த்திங்கன்னா 31 டிகிரி தாங்க. கம்மி பார்த்திங்கன்னா 11 டிகிரி வரையும் வந்துருக்குதுங்க. இந்த மலையில் பார்த்திங்கன்னா 14 ஊர் இருக்குதுங்க, சின்ன கிராமங்க இந்த ஒரு மலையில் மட்டும். பைக்கர்ஸ் மக்களே, இது பார்த்திங்கன்னா கார்னரிங்கெல்லாம் வேறு லெவல் ரோடுங்க. ஒரு பெண்டுக்கும் ஒரு பேர் வச்சுருக்குறாங்க. பாரதியார் வளைவு, ஔவையார் வளைவு, அந்த மாதிரி செம்மையாக இருக்குதுங்க. ஃபுல்லு ஜிக்ஸாக்காக தாங்க ஏறுது மலை. நானும் இவன் நிறுத்தி ஒரு வீடியோ பிடிக்கலான்னு பார்த்தா இவன் நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க, போயிட்டே இருக்கிறான். உண்மையிலே வேறு லெவலுங்க. நம்ம இப்போ க்ளவுட்ஸுக்கு மேலே இருக்கிறோங்க, செம்மையாக இருக்குது. ஓகே மக்களே, ஏலகிரி ரோடு வந்தாச்சு. மேலே டாப் பண்ணிட்டோம். லெஃப்ட்டு திருப்பிங்க பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ் வந்துடும். இங்கே போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு போட்டில் ஒரு ரைடு போவோம் கைஸ். மக்களே, போட் ஹவுஸ் பக்கத்தில் இந்த ஹோட்டலுக்கு தான் வந்தோம். இட்லி கேட்டால் காலையில் இல்லைன்ட்டாங்க. சரின்ட்டு தோசை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். சாப்பிட்டோன்னே நம்ம போட் ஹவுஸ்குள்ளே போவோம். மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ போட் ஹவுஸ்குள்ளே வந்துவிட்டோம். காலையிலே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க, ஃபுல் பீஸாக இருக்குது. இது மழை காலன்றதுனால ஃபுல் ஏரியாவே க்ரீனாக இருக்குதுங்க. அதுவும் தண்ணியும் சூப்பராக இருக்குது. இங்கேருந்து கிடைக்கிற அந்த வியூ தாங்க செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ அங்கே தான் போக போகிறோம் போட் ரைடுக்காக. வாங்க மக்களே போவோம். அப்படியே கொஞ்சம் கீழே பார்த்தோன்னே பார்த்தா அங்கே பசங்களாம் மீன் பிடிச்சிட்டுக்கிறாங்க. ஒரே ஃபன்னாக ஜாலியாக பிடிச்சிட்டுக்கிறாங்க. கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா 200 செல்ஃப் போட்னா வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. கைஸ் நம்ம போட் ஹவுஸ் முடிச்சுட்டு வந்துட்டு ஏலகிரியோட மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏலகிரீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குங்க, சிவன் கோயில் ஒன்று.
சரி அங்கேயும் பார்த்துட்டு போகலாமேன்ட்டு வந்து பார்த்தோம். இங்கே வந்து இன்னும் சூப்பராக இருக்குதுங்க. இங்கே வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த இடத்த பாருங்கள், அருமையாக இருக்குது. அங்கே பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பாறை மேலே சிவனும் பார்வதியோட சிலையும் இருக்குதுங்க. அதோட பக்கத்தில் பார்த்திங்கன்னா சித்தருங்களோட சிலை இருக்குது. இடமும் செம்மையாக இருக்குதுங்க. வேறு லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா. நாங்கள் 2 பேரும் பார்த்திங்கன்னா இப்போ ஏலகிரீஸ்வரர் கோயிலேருந்து கிளம்பிட்டோம். நம்மளோட ஃபஸ்ட்டு டெஸ்டினேஷன் முடிஞ்சிடுச்சு. செகண்டு பார்த்திங்கன்னா இப்போ ஜலகாம்பாறை அப்படின்ற ஊரில் இருக்கிற வாட்டர் ஃபால்ஸ் தான் இப்போ நம்ம போக போகிறோம் கைஸ். இங்கே இருந்தவங்க பார்த்திங்கன்னா போயிட்டு வந்துட்டாங்களா, இங்கே தண்ணியெல்லாம் சூப்பராக வருது அப்படின்னு சொன்னாங்க. சொல்லணுன்னே இன்னும் ஆர்வம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. அங்கே போய் மீட் பண்ணுவோம் கைஸ். டைம் ஆக பார்த்திங்கன்னா வெயில் பொழந்து அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. உள்ளெல்லாம் வேகுது அப்படியே. மலையை விட்டு கீழே 2 பேரும் இறங்கி வந்துட்டோங்க. பயங்கர மோசமான ரோடுங்க இது. ஆஃப் ரோடிங் பண்ணிட்டு வர மாதிரி இருக்குதுங்க இந்த ரோடு. அவ்வளோ மோசமாக இருக்குது. வேறு எப்படின்னா இருக்கு? இல்லை ஃபால்ஸ் ஜலகாம்பாறை போகலாமா? ஓகேங்கண்ணா, மேலே போயிட்டு வந்துட்டோம் நாங்கள். சரிங்கண்ணா, ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. அவர் நம்மளை பார்த்தோன்னே ஏலகிரி போயிட்டுருக்கோன்னு நினச்சிக்கிட்டு காருங்க. இது பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே ரோடு போகுதுங்க, 1 வே. வெயில் அப்படியே கொளுத்த ஆரம்பிச்சிச்சுங்க. இந்த ஊருங்களும் செம்மையாக இருக்குதுங்க. பாருங்கள், நெல் தோட்டம் மலை கீழே இருக்குது. ஊரே அப்படியே பச்சை பசேன்னு இருக்குதுங்க, அருமையாக இருக்குது. சம்மந்தம் இல்லாமல் ஒரு லெஃப்ட் எடுக்க சொல்லுதுங்க. இந்த வழி பார்க்குறதுக்கே கொடூரமாக இருக்குது. ஃபால்ஸ் போமா எப்படி? இதில் வழி இல்லையா? இருக்கு, வண்டி போவோமா? சரி பரவாயில்ல, ஓகே, பாய். அடிக்கிற வெயில தம்பி தொட்டிக்குள்ளே குதிக்கலான்னு இருந்தாங்க. அந்த தம்பியை கூப்பிட்டு நம்ம வழி இருக்கான்னு கேட்டோடனே அவனுக்கு இருக்குது, ஆனால் அந்த வழியில் போயிருந்தா நல்லா இருக்கும்னா சரி நம்ம இதிலே போய் பார்ப்போமேன்னு வந்துட்டோம். வண்டி போகிறதுக்கு வழி இருக்குதாங்க. இந்த வழியை பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வழியெல்லாம் கூகுள் மேப்பில் இருக்குங்க, அதுதான் எப்படின்னு தெரியல. வண்டி சைலன்சர்லாம் தேயுதுங்க. அடுத்த லெஃப்ட் வரை எடுக்கணுமாங்க. ஐயோ, வண்டி சைலன்ஸ்லாம் கீழே விழுந்துருன்னு நினைக்கிறேங்க. எப்படியும் நல்ல ரோடு கிடச்சிருச்சு. இந்த ரோடு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அடர்ந்த காடு மாதிரி இருக்குது. ஃபுல்லு கிட்டே மரமாக இருக்குது. எவ்வளோ ப்ரோ? 20 ரூபா ப்ரோ. 20ஆ ஒருத்தருக்கா? இல்லை வண்டி ஒரு வண்டிக்கு 20 ரூபாவா? உள்ளே வந்துட்டாங்க. நம்மளோட செகண்ட் டெஸ்டினேஷனும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. உள்ளே போயிட்டு பார்த்துட்டு போகலாம். ஓ செம்மையாக இருக்குது பாரு. ஐயோ, தண்ணி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்துட்டுருக்குதுங்க. செம்ம ஃபோர்ஸாக வந்துட்டு இருக்குது. செம்மையாக இருக்குதுங்க. அப்படியே தண்ணி பார்த்தீங்கன்னா நேராக முருகன் கோயில் வழியாக பின்னாடி போயிட்டுருக்குது. அங்கே முருகன் கோயில் இருக்குது. ஓகே மக்களே, நம்ம ட்ரிப்பு பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம ஒசூருக்கு ரிட்டர்ன் போயிட்டுருக்குறோம். மணி பார்த்திங்கன்னா ஒரு 2 ஆகிடுச்சு. பக்கத்தில் எங்கேயாச்சும் ஹோட்டல் இருந்துச்சுன்னா போய் சாப்பிட்றது தான் ஒரு ஐடியா இருக்குது. அப்படி இங்கேனா எங்கேயாச்சும் என்ஹெச்சில் போய் சாப்பிட்லான்ட்டு பவன் சொல்லிகிட்ருக்குறான்.
இதே ஸ்பீடில் போகலான்னு சொல்கிறாங்க. இப்போ 60லே போயிட்டுருக்குறோம். 60 ஒரு 70 80 அந்த ரேஞ்சிலே போகலான்னு தான் இருக்கிறோம். நாமெல்லாம் வீழ்ந்தாலையும் விண்ணை தொடுவோங்க. அவன் கண்டென்ட் கொடுப்பான்னு பார்த்தா நம்மள கண்டென்ட் ஆக்கிட்டாங்க. சைடு போடு. ஓகே கைஸ், எனக்கு ஒன்றுமே ஆகலை. எப்படி க்ளவுஸ் இருந்தனால என் கை தேய்றதுலேருந்து தப்பிச்சிச்சு. மற்றபடி பார்த்திங்கன்னா வண்டி தான் ரொம்ப டேமேஜ். எனக்கு அதுதான் ரொம்ப பெரிய வருத்தமே. ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு ஒரு ரைடில் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். அதுக்குள்ளே ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டுருங்க. நன்றி, வணக்கம். ஒருவேளை நான் டக்குன்னு டிஸ்க் அடிக்கலைன்னா நாங்கள் 2 பேரும் இப்படி தாங்க விழுந்திருப்போம்.